ஹலோ கைஸ், வெல்கம் டு அவர் சேனல் எக்ஸ்பெரிமெண்டல் கை. இன்றைக்கி நம்ம ஒரு புது எக்ஸ்பெரிமெண்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், என்ன எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு பார்க்கலாம். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு நம்மளுக்கு ஒரு மேட்ச் பாக்ஸ், அதுக்கப்புறமா ஒரு ஃபெவிஸ்டிக், ஒரு ஃபோக், ஒரு ரீஃபில் பென்னும் பேப்பரும் கூடவே ஒரு பிளாக் கலர் பேப்பரும் எடுத்துக்கோங்க கைஸ். இதை வச்சு நம்ம இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை சிம்பிளாக செய்யலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரீஃபில் பென்னை வச்சு அந்த பேப்பரை ரோல் பண்ணிக்கிடலாம். நார்மலான ஒயிட் பேப்பரே நம்ம ரோல் பண்ண போகிறோம். இப்போ காய்ஸ், இதை ரோல் பண்ணக்கப்புறமா நம்ம அந்த ஃபெவிஸ்டிக் போட்டு இதை ஒட்டிக்கிடலாம். இப்போ நான் இதை ரோல் பண்ணிட்டேன். இது நம்ம இப்போ ஃபெவிஸ்டிக் போட்டு ஒட்டிக்கிடலாம். காய்ஸ், இந்த மாதிரி நம்ம ஒட்டினக்கப்புறமா எந்த இடத்துலையும் கேப் இல்லாமல் பார்த்துக்கிடணும். இப்போ எனக்கு இந்த இடத்துல சின்னதாக ஒரு கேப் இருக்குது, அந்த இடத்துலையும் நான் ஃபெவிஸ்டிக் போட்டு ஒட்டிக்கிறேன். இப்போ ஒட்டியாச்சு. நம்ம இப்போ இதை அந்த ஃபோக்குள்ளே வைக்க போகிறோம். ஃபோக்கோட சென்டரை பார்த்து வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபோக்குக்கு அடியில் சின்னதாகவும் ஃபோக்குக்கு மேலே கொஞ்சம் அதிகமாகவும் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை ஸ்லாண்டிங்காகவும் நம்ம வைக்கலாம். ஸ்லாண்டிங்காக வச்சா தான் ஈஸியாக இருக்கும் அதை பண்ணுறதுக்கு. இப்போ இதுக்கு நேராக நம்ம அந்த பிளாக் ஷீட்டை வைக்கலாம். இப்போ நம்ம அந்த மேலே நிறையா வச்சுருப்போம், அதுக்கு பின்னாடி நம்ம இந்த தீயை வைக்கலாம் கைஸ். நான் வைக்கிற மாதிரியே வைங்க, அந்த இடத்துல வச்சாதான் கரெக்டாக ஸ்மோக் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அடியில் இருந்து ஸ்மோக் வருது நம்மளுக்கு. அதை இப்போ நல்லா பாருங்கள் கைஸ், நம்மளுக்கு அது அழகாக வாட்டர்ஃபால் மாதிரியே உழுது அந்த ஸ்மோக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது, வாட்டர்ஃபால் மாதிரி ஸ்மோக் பண்ணலாம் இப்போ நம்ம. கைஸ், உங்களுக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.